ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு GayuKiruVlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ்லாம் நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி திங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது எனக்கு ஒரு தெரப்பியாகவே ஆயிடுச்சு. இப்போல்லாம் ஏதாச்சும் கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி எதையாவது போட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தால் மனசுக்கு ஃப்ரீயாக இருக்குது. கூடவே நம்ம வீட்டு வேலை செய்கிறப்போ நம்ம பிடிச்ச பிளேலிஸ்ட்டு ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே கேட்டுகிட்டே ஒர்க் பண்ணுறப்போ ஃபீலிங் வெல்னு தோணும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.